கைஸ் நீங்க அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம், என்ன வேலை ஓடிட்டு இருக்குண்ணே? இன்னைக்கு போர்ட்டாபி பாக்ஸ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, ஒரு 5 பாக்ஸ். சரிங்கண்ணே, என்ன சப்போர்ட் யூஸ் பண்ணலாம் அதுல? இதுல சோனி யூஸ் பண்ணலாம், பைனியர் யூஸ் பண்ணலாம், ஜேபிஎல் யூஸ் பண்ணலாம். சரிங்க, எல்லாத்துக்குமே மேட்சா இருக்கும் போர்ட்டாபி பாக்ஸ். இது பிரவுன் கலர் இருக்கே, இது குவாலிட்டி பாக்ஸா? குவாலிட்டி தானே. இதோட வாட்டர் ப்ரூஃப் வேணா தனியா அதுக்கு பிரைஸ் கூடும். பிரைஸ் கூடுச்சுன்னா கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி போட்டுக்கிறதானே. ஓகே, இது சினிமா தியேட்டர் மாதிரி செட்டப் கொடுத்துக்கலாம். 5.1 5.2 இப்போ ஓடிட்டு இருக்க பாக்ஸ் வந்து மொத்தம் 5 பாக்ஸ் ஓடிட்டு இருக்கு. ஓகே, காம்போ ஓடும் நம்ம கிட்ட. பேக்கேஜ் அதானே. இன்னும் சீட்டு இருக்கு, நான் அடுத்து வேலை பார்க்க வேண்டியது இருக்கு. இதோட ஜோடி எல்லாம் என்ன இருக்கு, பேக்கேஜ் அதான் கொடுப்போம். தனியா வேணும்னாலும் கொடுப்போம். தனியாவும் கொடுத்துக்கலாம், பேக்கேஜாவும் கொடுத்துக்கலாம், பிரீமியம் மெடிசனும் பண்ணிக்கலாம், குவாலிட்டி ஐட்டமும் பண்ணிக்கலாம். சரிண்ணே, சரி வேலையை பாருங்க, நான் பாக்குறேண்ணே. சந்தோஷம்.